விழா காலங்களில் வந்து ஒரு தேர் இழுப்பாங்க. அந்த தேர் மாதிரியே தாங்க இந்த கோவில் இருக்கும். இங்கே வந்து தேவர்களும் அசுரர்களும் வந்து அமிர்தத்துக்காக போட்டி போடுறாங்க. அப்படி போட்டி போடுறப்ப தேவர்கள் வந்து அதில் வெற்றி அடைகிறாங்க. கோவிலில் சிவலிங்கமானது 9 மூலிகைகளால் ஆனதுங்க. அப்புறம் வந்து பூமியில் பதிஞ்சிருக்கிற மாதிரியே இருக்குங்க. அது நம்ம இப்போ மேலே கடம்பூரில் இருக்கிற அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. நம்ம இந்த கோயிலும் வந்து பொன்னியின் செல்வன் கதைக்கு ஒரு முன்னுதாரணங்க. அதனால் நம்ம இந்த கோயிலை பற்றின கட்டிடக்கலை இதோட வரலாறுலாம் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கோவிலோட ராஜகோபுரத்துக்கிட்ட தாங்க இருக்கோம். இப்போ இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேக பணி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. அதற்கு பக்கத்துலேயே ஒரு சிலை வச்சுருக்காங்க. இந்த மேலே கடம்பூரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பிளேஸில் நீங்கள் வந்து சிவலிங்கம் பார்க்கலாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நான் வந்த வரையும் நிறையா சிவலிங்கம் வந்து பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிவனோட உண்மையான உருவ சிலை இருக்குங்க. அது வந்து நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. இங்கே நாக சிலை வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பராமரிக்காமல் வந்து ரொம்ப செடி கொடியாக இருக்குங்க. அந்த இடத்துலலாம் வந்து சிவலிங்கம் இருக்குங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோங்க. இந்த கோவில் வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இருக்குங்க. இந்த கோவில் வந்து திருவிழா காலங்களில் வந்து ஒரு தேர் இழுப்பாங்க. அந்த தேர் மாதிரியே தாங்க இந்த கோவில் இருக்கும். இப்போ மூலவரான அமிர்தகடேஸ்வரரை பார்க்க தாங்க போயிட்டுருக்கோம். அதற்கு முன்னாடியே வந்து இந்த கோவிலோட ஒரு வரலாற்று பதிவு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தாங்க இந்த கோவிலோட தாயார் வித்யஜோதி நாயகின்னு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலவர் இருக்காங்க. பாருங்க, நம்ம வந்த நேரம் பூட்டி இருக்குது. அப்படியே பார்த்து வணங்கிட்டு வந்து நான் வந்து சொல்கிறேங்க எப்படின்னு. இப்போ நம்ம மூலவரை பார்த்துட்டு வெளில வந்துட்டோங்க. இந்த கோவிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது, அதை நான் சொல்கிறேங்க. இங்கே வந்து தேவர்களும் அசுரர்களும் வந்து அமிர்தத்துக்காக போட்டி போடுறாங்க. அப்படி போட்டி போடுறப்ப தேவர்கள் வந்து அதில் வெற்றி அடைகிறாங்க. வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அந்த அமிர்தத்தை சாப்பிடும்போது விநாயகரை மதிக்காததுனால விநாயகர் வந்து அந்த அமிர்த பானையை வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்படி தூக்கிட்டு போகிறப்ப அந்த அமிர்த பானையிலேருந்து ஒரு சொட்டு தேன் கீழே விழுது. அந்த கீழே விழுகிற தேன் வந்து சுயம்புலிங்கமாக மாறுது. அதற்கப்புறம் வந்து இந்திரனும் தேவர்களும் விநாயகர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டு அந்த அமிர்த பானையை வந்து விநாயகரிடமே கொடுத்துட்றாங்க. இந்த கோவிலில் சிவலிங்கமானது 9 மூலிகைகளால் ஆனதுங்க. நம்ம பார்க்கக்கூடிய விநாயகர் தாங்க இந்த கோவிலோட ஒரு முக்கியமான கடவுள். ஏன்னா விநாயகரோடைய கோவத்தால் தான் இந்த அமிர்தகடேஸ்வரர் வந்து அமைஞ்சிருக்காரு. இங்கே பாருங்கள், இந்த கட்டிடக்கலையெல்லாம் எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் யாரால் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டதுங்க. இங்கே பாருங்கள், இந்த சிற்பங்கள்லாம் எந்த அளவுக்கு வந்து அவங்க செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் எங்கே போனாலுமே நம்ம போகிற கோவிலெல்லாம் விநாயகர் தாங்க ஃபேமஸே. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது விஷ்ணுங்க. விஷ்ணுக்கு பக்கத்தில் கருடனும் ஹனுமனும் வணங்குற மாதிரி சிற்பங்கள் வச்சுருக்காங்க. இந்த கோவிலை பொறுத்தவரையும் கருடனும் ஃபேமஸாக இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து முருகனுங்க, வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரி சிற்பங்கள் வச்சுருக்காங்க. அடுத்து இங்கே வந்து அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் பாடல் பெற்ற ஸ்தலம்னு நம்ம முன்னாடியே தெரியும். அதனால் அதுதாங்க. இங்கே வந்து சரஸ்வதி இருக்காங்க, மீனாட்சி, மகாலட்சுமி, இது மாதிரி வந்து இந்த கோயிலில் எல்லா சாமியும் இருக்காங்கங்க. இப்போ வந்து இந்த கோயிலோட இந்த லுக்கை பாருங்கள். இதுக்கு வந்து என்ன ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரன் வந்து அந்த தேவர்களை வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரியே, ரதத்தில் அழைச்சிட்டு போகிற மாதிரியே வந்து இங்கே இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேக பணி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் நான் வந்து கிட்டக்க போய் அதை தெளிவாக காட்ட முடியல. அது கிட்டக்க போய் பார்த்திங்கன்னா ஒரு சக்கரம் வந்து பூமியில் பதிஞ்சிருக்கிற மாதிரியே இருக்குங்க. அதுக்கு என்ன கதைனா, விநாயகர் வந்து இந்திரன் வந்து இழுத்து செல்லாத மாதிரி வந்து அதை ஒரு அழுத்திருப்பாங்க. அழுத்திருக்கப்போ ஒரு சக்கரம் வந்து பூமியில் பதிஞ்சிருக்கும். பதிஞ்சதுனால இந்திரனால் அதை இழுத்து செல்ல முடியாது. அதனால் இந்திரன் இதுவரையும் இந்த கோவில் டெய்லியும் வந்து வழிபடுறதா வந்து ஒரு ஐதீகங்க. நம்ம பார்க்கக்கூடியது சூரிய பகவானுங்க. அப்புறம் வந்து இந்த கோவிலில் வந்து செவ்வாதோஷம் இருக்கிறவங்க இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் அது தீரும் அப்படின்னுங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. சரிங்க, நம்ம இப்போ மேலே கடம்பூர் அமிர்தகடேஸ்வரரை பற்றி ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.